ஹாய் யூஎஸ், ஹவ் ஆர் யூ? உங்கள் ரூபன் செஃப். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சாட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் போடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸில் நம்ம சில்ட்ரன்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற சிக்கன் பேர் நெஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை டச் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குண்டு வந்து சேரும். இப்போ வாங்க போய் நம்ம சிக்கன் பேர் நெஸ்ட் எப்படி போயிடலான்னு பார்க்கலாம். ஓகே, பாய். அதுக்கு சால்ட் போட்டு பாயில் பண்ண சிக்கன் எலும்பு இல்லாமல் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம் பாயில் பண்ணது. அடுத்து பன்னீர் ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாம். அடுத்து ஒயிட் பெப்பர், பெரி பெரி, ரோஸ்மெரி, தைம் எடுத்துக்கலாம். அடுத்து சால்ட்டு, சுகர் தேவையான அளவு எடுத்துக்கலாம். அடுத்து அது மிக்ஸ் பண்ணுறக்க கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி நல்லா ஃபைன் சாப் பண்ணது கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்படியே நல்லா பொடிசாக இருக்கிற சேமியா ஒரு பாக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ஒரு பவுலில் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்லைட்டுக்கு மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். பன்னீர் போடுறோம், நம்ம பன்னீர் எல்லாம் போட வேண்டாம், கொஞ்சம் போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அது கடைசியில் உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியும் உங்களுக்கு. அடுத்து சுகர் சால்ட்டு போட்டுக்கலாம். அடுத்து இந்த மசாலா ஐட்டம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மேஷ் பண்ணணும். நம்ம கட்லைட்டுக்கு எப்படி நம்ம மேஷ் பண்ணுறோமோ அந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ ஒரு பவுல் மாதிரி பிடிச்சிட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி இந்த அளவுக்கு பண்ணிக்கங்க. நடுவில் கொஞ்சம் குழி வர்ற மாதிரி பண்ணிட்டு சுற்றி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கங்க. எல்லாமே அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பண்ணி எடுத்தாச்சு, அதே மாதிரியுமே எல்லாமே செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கார்ன்ஃப்ளவரில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கலக்கிக்கலாம். இந்த திக்னஸ் வர்ற அளவுக்கு கலக்கிக்குங்க. இப்போ அடுத்து எடுத்து நம்ம அந்த கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி அது நல்லா மூழ்கிற அளவுக்கு போட்டு அப்படியே எடுத்து சேமியாவில் போட்டு சேமியா எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா டிப் ஆகும். இதே மாதிரி எல்லாமே பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஆயில் 1 லிட்டர் ஊற்றி நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வெயிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த டிப் பண்ணி வச்சுருக்கிறது ஆயிலில் போட்டாச்சு. நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக போடுங்க, இல்லாட்டினா எல்லாமே உடஞ்சிரும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கங்க. இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த நம்ம பாக்கி வச்சுருக்க பன்னீரை வந்துட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இதை மேஷ் பண்ணிவிட்டு நம்ம குலோப் ஜாம் பிடிக்கிற மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சிக்கலாம். அப்படி வச்சு லூஸாக பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். பவுல் மாதிரி பிடிச்சாச்சு. இப்போ அந்த குருவி கூடு மாதிரி இருக்கிற இடத்துல 2 வைக்கலாம். இது எப்படின்னு கேட்டால் குருவி கூண்டில் முட்டை போட்ட மாதிரியே இருக்கும் சேம். அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஒரு கறி லீஃப் வச்சிடலாம். அது சும்மா ஸ்டைலிஷ்காக தான், சும்மா
சும்மா ஒரு ஆப்ஷனுக்காக தான். விருப்பம் இருந்தால் வைங்க, இல்லைன்னா வேண்டாம். பாருங்க, குருவி கூட்டில் முட்டை போட்ட மாதிரியே இருக்குது. அவ்வளோதாங்க நம்ம பேர்ட் நெஸ்ட் ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் ஒரு பொம்மை பறவையை வச்சுருக்கேன். பேர்ட் நெஸ்ட் குருவி கூட்டில் இருக்க மாதிரியே இருக்கும். குருவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய்.